12 வேதங்களை அணைந்து நடனம் சென்னை புகழ் ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்களின் நடனம் அம்மனின் நடனம் ஐயா அம்மனின் நடனம் மிக அருமையான நடனம் இது. அப்புறம் எல்லா ஆர்கெஸ்ட்ரால பார்த்திருப்பீங்க அம்மா டான்ஸ் வித்தியாசமான டான்ஸ் நம்ம இசைக்குழு ஒரு வருஷம் ஒரு டிஃபரெண்ட். கற்பனசாமி அது முனேஸ்வர சாமி நடனம் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. அது போல ஒரு நடனம் பயம் வந்துடும் ஒரு முடியும் நின்றுக்கும். அந்த மாதிரி ஒரு டான்ஸ் இருக்கின்றது. தயவுசெய்து யாரும் போயிடாதீங்க. மறந்து போயிட்டீங்கன்னாக்கா கொரோனா வரும். கொரோனா வேண்டாம்னா இங்கே இருக்கும். கொரோனா வேணும்னா வீட்டுக்கு போகும். தயவுசெய்து காத்தால 5 மணி வரைக்கும் ஆர்கெஸ்ட்ரா நடக்கும். எல்லாரும் இருந்து காத்தால 5 மணிக்கு நாஸ்தா பண்ணிட்டு போகும். நன்றி. உண்மை ஆகிய மிக அருமையான சாங் அமைந்த எனது அருமை சகோதரர் தம்பி சுனி வணக்கம். டிவி சாங் அலெக்ஸ் டிவி சாங் அலெக்ஸ் பிரபு வணக்கம். எஸ்பி சாங் அலெக்ஸ்